இப்பொழுது 10 ரூபாயில் அல்டிமேட் பவர் லிக்விட் டிடர்ஜென்ட். பல சலவைக்கு அல்டிமேட் பவர் லிக்விட் டிடர்ஜென்ட் ஜஸ்ட் 10 ரூபாய். சீ ஃபுட்டில் செஞ்ச கட்லெட், மீனில் செஞ்சுருப்பாங்க. கடையில் நான் எல்லாமே தரமான பொருள் தான் போடுவேன். இன்னும் ஒருத்தர் கூட இது நல்லா இல்லைன்னு சொல்கிறாலும் நான் கடையில் போடவே மாட்டேன். நானும் கரண்டி பிடிச்சிட்டேன், நானும் பெரிய குக்கு தான், பார்த்துக்கங்க. ஐயோ அக்கா சுட்டு வைக்கிறது தாங்க பிடிங்க. AvalGlitz வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே வணக்கம். நான் ஜரா சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பட்டினப்பாக்கத்தில் இருக்க அக்கா கடைங்கிற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா யமியான சீ ஃபுட்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு போய் சாப்பிட்டு தெரிஞ்சுக்கலாமா? போகலாமா? கடை ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. நான் இங்கே வந்த வேலையை பார்க்க போகிறேன். நான் சிக்கன் மட்டன் எல்லாம் வேறு எல்லா கடையிலையும் சாப்பிட்ருக்கேன். பட் இந்த கடை சீ ஃபுட்டுக்கு தான் ஸ்பெஷல்னு சொன்னதுனால நான் இங்கே ஃபுல்லாகவே சீ ஃபுட் ஐட்டம் தான் சாப்பிட போகிறேன். இப்போது சரி என்னென்ன இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அண்ணா ஓகே அண்ணா, எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாக என்னென்ன இருக்குது? கட்லெட் சாப்பிடுங்க, சொரா புட்டு இருக்குது, ஃபிஷ் என்ன ட்ரை பண்ணுங்கள். எனக்கு கட்லெட்டும் சொரா புட்டு கொடுங்க. ஓகே, நான் இப்போ பார்த்தீங்கன்னா கட்லெட்டும் சொரா புட்டும் கேட்டிருக்கேன். அதாவது இது சீ கட்லெட், அதாவது மீன் கட்லெட்டும் சொரா புட்டும் கேட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நைஸுங்க, சூப்பருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது சீ கட்லெட், ஐ மீன் சீ ஃபுட்டில் செஞ்ச கட்லெட், மீனில் செஞ்சுருப்பாங்க. செம்மையாக இருக்குது, ஒரு மாதிரி சாஃப்டாக யம்மியாக அப்படி இருக்குது. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதில் ஏதோ பொடியெல்லாம் தூக்கி கொடுத்துருக்காங்க, வித்தியாசமாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபிஷ் கட்டில் எனக்கு தெரில, நான் சரியாக சொல்கிறேன். நான் ஏன்னா எனக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லை, இருந்தாலும் நான் கெஸ் பண்ணி சொல்கிறேன். ஃபிஷ்ஷு, எக்கு, பொட்டேட்டோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க, ஆட் பண்ணியிருக்காங்க. நிறைய இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஆனியன், சில்லி எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. தெரில, நம்ம கிளியராக எதுக்கும் அவங்கக்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சொராப்பட்டு. இந்த சொராப்பட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது என்ன மசாலான்னு என்னமே தெரில. எனக்கு இந்த இன்க்ரீடியன்ஸ் எதுனே புரியல. என்னென்னு அவங்கள்ட்டே கேட்டுக்கலாம். நார்மலாக போடுற மாதிரி ஒரு கருவேப்பிலை கண்டுபிடிச்சிட்டேன், ஒரு மிளகாயை கண்டுபிடிச்சிட்டேன், இதெல்லாம் போட்டிருக்காங்க. வெங்காயத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். மீதி என்னமோ இந்த மசாலா என்ன மசாலான்னு எனக்கு இன்னும் தெரில. அது என்னென்னு அவங்கக்கிட்டே தேடி தெரிஞ்சுக்கலாம். ஓகே, கடைசி போய் முடிச்சுட்டேன். கடைசி கட்லெட் இதையும் முடிச்சுட்டேன். ரொம்ப சூப்பராக எம்மியாக இருக்குது, செம்மையாக இருக்குது. எல்லோரும் இந்த கடையை தயவு செஞ்சு விசிட் பண்ணுங்கள். நல்லா கேட்டுக்கோங்க, பட்டினப்பாக்கத்தில் இருக்க அக்கா கடை. இந்த கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். எஸ்பெஷலி இந்த கட்லெட், சொரா புட்டு இது எல்லாமே தயவு செஞ்சு ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப எம்மியாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஹலோ அக்கா, எப்படி இருக்கீங்க? கர்த்தர் கிருபையால் நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்கீங்களா அக்கா? இந்த கடை நீங்கள் எத்தனை வருஷமாக நடத்திட்டு இருக்கீங்க? நான் சுனாமிக்கு முன்னாடிலேருந்து கடை நடத்துனுக்கிறேன். சுனாமிக்கு முன்னாடியிலேருந்தே நடத்திட்டு இருக்கீங்களா? எப்படி உங்களுக்கு இந்த கடை போடணுங்கிற அந்த ஸ்டார்டிங் எது ஆரம்பிக்கிறதுக்கான ஆணிவேர்? நான் ப்ரேயர் பண்ணியிருந்தேன், எனக்கு எந்த இதுவும் தெரியல. கர்த்தர்களை கேட்டேன், ஆண்டவர் எனக்கு இது தரிசனமாக எனக்கு கொடுத்தாரு இந்த கடையை. அதனால் அந்த கடையை என்னைக்கு கொடுத்தாரு அது வரைக்கும் என்னை கைவிடாத இந்த ஆண்டவர் இந்த கடையை நடத்தின்னு வராரு. இந்த கடையை நம்பி 10-15 குடும்பம் பிழைக்குது இந்த கடையை நம்பி.
சூப்பர்க்கா. இப்போ டெய்லியும் இந்த இதெல்லாம் பண்ணுறீங்கல்ல, ஃபிஷ்ஷு ப்ரான்ஸு இதெல்லாமே பண்ணுறீங்கல்ல, என்னைக்காவது சலிச்சிருக்கா உங்களுக்கு இதெல்லாம் பண்ணுறேன்? எங்கள் கஸ்டமர் நான் முதல்ல கொடுத்துட்டே இருக்கணும். அதை ஒரு நாள் லீவ் போட முடியல எனக்கு. ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு சொன்னால் கஸ்டமர் அப்போ ஃபோன் பண்ணுறாங்க, அம்மா என்னம்மா லீவ் போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்? ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லுங்கக்கா, உங்கள் கடையோட ஸ்பெஷல் எல்லாம் என்னென்ன? கடையில் நான் எல்லாமே தரமான பொருள் தான் போடுவேன். இன்னும் ஒருத்தர் கூட இது நல்லா இல்லைன்னு சொல்கிறாலும் நான் கடையில் போடவே மாட்டேன். எல்லாமே பொருள் எல்லாம் விலை உயர்ந்த பொருள் நான் போடுறதெல்லாம். அக்கா, அப்படியே அந்த கட்லெட் இருக்குல்லக்கா, நான் சாப்பிட்டேன், செம்மையாக இருந்துச்சு. அந்த கட்லெட் பற்றி சொல்லுங்கள், அது எப்படி செய்கிறீங்க? அது வஞ்சிரம் நல்லா அவிச்சு, மஞ்சத்தூள் போட்டு அவிச்சு அதை எடுத்து உருளைக்கிழங்கு முட்டை இதெல்லாம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி திருமலை கொட்டி அதை அப்படியே வடை மாதிரி தட்டி போடுவோம். சூப்பர்க்கா. அப்புறம் அந்த சொரா புட்டு, அது ஏதோ ஒரு மசாலா, அது என்ன மசாலான்னே தெரியலையே, ஏதோ உங்கள் ஸ்பெஷலா? அது எங்கள் வீட்டுக்காரருடைய ஸ்பெஷல். அது என்னக்கா ஸ்பெஷல்? அது சீக்ரெட்டா? ஆமாம், சீக்ரெட் தான், சொல்லவே மாட்டார் அவர். அந்த ரெசிபி சொல்ல மாட்டீங்களா? சொல்ல முடியாது. ஓ, அப்போ வந்து அது அக்கா கடையோட சீக்ரெட் ரெசிபி நம்ம கண்டுபிடிக்க முடியாது. சரிங்க அக்கா, சூப்பர்க்கா. இங்கே எவ்வளோ கஸ்டமர்ஸ் வருவாங்க அக்கா சுமார் ஒரு நாளைக்கு? இங்கே நம்ம கடை ஜனத்தை கூட்டத்தை பார்த்து தான் எல்லாமே கடை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே அக்கா கடைன்னு வச்சுட்டாச்சு. ஆமாம், எல்லாமே அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் உண்மையாக கர்த்தர் கிருபைன்னு சொல்கிறேன், இதில் உண்மையாக நாங்கள் உழைக்கணும்னு ஆசைப்பட்றோம். ஆனால் அதுக்கப்புறம் கஸ்டமர் எங்களுக்கு ஒத்துழைக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை கேட்பாங்க கஸ்டமர் வந்தாக்கா. எல்லாமே சொல்லுவாங்க, நீ தாய் கையில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எங்கள் அக்கா கையில் சாப்பிட்ற மாதிரி இப்படி தான் சொல்லுவாங்க. அம்மாக்கா, சூப்பர்க்கா. ஓகேக்கா, நெக்ஸ்ட்டு இந்த கடைக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எல்லாம் யாருக்கா? யார் இந்த கடையெல்லாம் பார்த்து? பிள்ளைங்க எங்கள் பசங்க நடத்தும். 3 பேர் எனக்கு. ஆமாம், 3 பேர் நடத்துவானுங்க. இவங்க உங்கள் பேர்? தினேஷ். தினேஷ், சொல்லுங்கள் உங்கள் கடையோட பெருமை அருமை எல்லாம் நீங்கள் தான் சொல்லணும். எங்கள் கடைக்கு வந்தால் எல்லாருமே ஒரு ஹாப்பியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனில் தான் போவாங்க. ஹாப்பியான சாட்டிஸ்ஃபேக்ஷனில் தான் போவாங்க. உங்களுக்கு உங்கள் கடையில் என்ன பிடிச்ச டிஷ்? நான் எல்லாமே சாப்பிடுவேன், ஒரு நாளைக்கு எல்லாமே ட்ரை பண்ணுவேன். நானும் கரண்டி பிடிச்சிட்டேன், நானும் பெரிய குக்கு தான், பார்த்துக்கங்க. அப்படியே உங்கள் கையால் ஒரு இறாவை நெத்தி வைங்க. இறானா? அதுதான் ப்ரான். போகுது. ஒரு பயங்கரமான ப்ரான் டிஷ் நான் செஞ்சுட்டு இருக்கேன். எப்படி இருக்கு? ஐயோ அக்கா, சுட்டு வைக்கிறது தாங்க புடிங்க. ஒரு 5 நிமிஷம் கூட என்னால் முடியாது. இதெல்லாம் பயங்கரமான டிப்பிக்கல்ட்டான ப்ராசஸ். அதுதான் வந்து லேடிஸ் பக்கம். லேடிஸ் குக் பண்ணுறத வந்து எல்லா ஜென்ஸும் ரொம்ப அசால்ட்டாக நினச்சிட்டு இருக்கீங்க. அது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஓகேக்கா, செம்மக்கா, சூப்பராக இருந்துச்சு. டிஷ்ஷெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். நான் இப்போவும் சொல்கிறேன், ரொம்ப எம்மியாக இருக்குது அக்கா கடை. நான் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். AvalGlitz சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்பொழுது 10 ரூபாயில் அல்டிமேட் பவர் லிக்விட் டிடர்ஜென்ட். பல சலவைக்கு அல்டிமேட் பவர் லிக்விட் டிடர்ஜென்ட். ஜஸ்ட் 10 ரூபாய்.